ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள். இது ஆக்சுவலி காப்பி ட்ரீ. இது ஆக்சுவலி பாருங்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக ஹனிபீஸ். இதெல்லாம் இப்போ பூ பூத்துருக்கு இந்த வருஷத்துக்கு. ஸோ பூ பூத்ததும் ஹனிபீஸ் எப்படி வந்து ஹனி இது பண்ணது பாருங்கள். உங்கள்கிட்ட ஹெட்செட் இருந்தால் அது காதில் மாட்டி கேளுங்க, உங்களுக்கு அதோட சவுண்ட்ஸ் கேட்கும். உங்களுக்கு ஹனிபீலாம் தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பீஸ்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குது. பாருங்கள், இது பூலாம் பூத்துருக்கு. இங்கேயும் காமிச்சு தரேன், இன்னும் நிறைய இருக்குது. இன்னும் அந்த சைடெலாம் இருக்குது, அந்த சைடு இன்னும் அதுக்கு மேலே அந்த சைடெலாம் இருக்குது காப்பி. பட்டு இதில் கொஞ்சம் கம்மி தான், ஏன்னா பூ கம்மியாக தான் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், ஹனீஸ் எல்லாம் தேன் எடுக்கிற ப்ராசஸில் இருக்காங்க. ஸோ பிஸியாக இருக்காங்க. நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், ஏன்னா டிஸ்டர்ப் பண்ணால் அப்புறம் நான் காலி. இனிமே தான் அதெல்லாம் பூக்கும், இன்னும் பூத்துட்டு இல்லை. இதெல்லாம் பூத்துருச்சு, இதெல்லாம் பூத்து உணங்கி காஞ்சி போச்சு. இதெல்லாம் இப்போ தான் பூத்துருக்கு. இதுவும் காப்பி தான். இது காஞ்சிருச்சு. ஆக்சுவலி காஞ்சோடனே பூ பாருங்கள் எப்படி இருக்கு. இது காஞ்சி போச்சு. இது காஞ்சி ட்ரீ. இது இப்போ தான் பூத்துருக்கு. இதுவும் 2 டேஸில் இந்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து காப்பி வரும். இந்த பூ பூத்தோடனே தான் அதை பார்த்திங்களா, இந்த மாதிரி தெரியுதா, கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த இதுலேருந்து தான் காப்பி வந்து வரும். இந்த காப்பி கொட்டை இருக்குல்ல, அது இதில் இந்த மாதிரி. ஆக்சுவலி அந்த பூவுக்கு கீழே இருந்து தான் வரும். இதெல்லாம் தான் காப்பி கொட்டையாக வர்றது நமக்கு. ஓகேவா? நான் காப்பி கொட்டையாக ஆகும்போது இன் ஃப்யூச்சர் உங்களுக்கு வேறு வீடியோ போட்டு காமிக்கிறேன். அது ரெட் கலரில் அப்படியே க்ரீன் கலராக வந்து அப்படியே ரெட் கலராக வந்து அப்படியே ப்ரௌன் கலர், டார்க் ப்ரௌனிஷ் ஆகிடும். ஓகேவா? பாருங்கள், இந்த பூ பற்றி நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஆக்சுவலி அது பூ இல்லை, அது ஒரு செடி தான். அது பற்றிட்டு நான் ஃப்யூச்சர் ஒரு வீடியோ போடுறேன். பாருங்கள்.